இன்றைக்கி லஞ்சுக்கு சாதமும் நேற்று வச்ச பீஃபும் இருந்துச்சு. அது வேணான்ட்டு கொஞ்சோண்டு மக்ரோனி பண்ணியிருந்தேன். அதை சொதப்பிடுச்சு. கொஞ்சமாக சாப்பிட்டு சாயந்தரம் போல் கொஞ்சம் கருவாடு பொரித்து சாப்பிட்டேன். வரையில் அவர் ஷவர்மா வேறு வாங்கிட்டு வந்தார். அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு போயாச்சு. அங்கே கொஞ்சம் குழுமந்தி பண்ணியிருந்தாங்க. பாஸ்மதியில் தான் பண்ணுவாங்க. வீட்டில் பிரியாணி அரிசி இருந்து அதுதான் இன்றைக்கி செஞ்சுருந்தாங்க. அப்படியே காலையில் வீட்டுக்கு வந்து தங்கச்சியும் வந்திருந்தா மீன் கழுவி மசாலா போட்டு காய்கறி எல்லாம் இருந்துச்சு. அதில் கொஞ்சோண்டு வெட்டி சாம்பாருக்கும் இன்னும் கொஞ்சம் பொரியலுக்கும் எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் இருக்கிற காய்கறி எல்லாம் காலி பண்ணியாச்சு. கரண்டு போயிருந்துச்சு. மாவு அரைக்கிறதுக்கு கரண்டு வரவும் டக்குன்னு ஆப்பத்துக்கு மாவும் அரைச்சி வச்சு கிச்சன் க்ளீன் பண்ணியாச்சு.